இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் வந்து பாத்தீங்கன்னா வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ் தான் வந்திருக்கோம். ஏசி இஎம்ஐல எடுத்தா கொடுமே அந்த நிமிஷமே டெலிவரி நாங்க கொடுக்கிறதுக்கு ரெடியா இருக்கோம். கேஷ் கொடுத்த கஸ்டமருக்கு 3 நாள் கழிச்சு தான் ஏசி கொடுக்கறது அதெல்லாம் இருக்கு. எண்ட்ல பாத்தீங்கன்னா 110 ஏசி 2698 லைஃப் டைம் வாரண்டி வேணும். 80 மாச வாரண்டியோட இப்போ வந்திருக்கு ப்ளூ ஸ்டார் ஏசில. ஒரு டன் ஏசி ஒன்னு வாங்கினாலுமே ஒரே ஒரு ஏசி வாங்கினாலுமே ஓகேங்களா ஒரு சீலிங் ஃபேன் ஒன்னு ஃப்ரீயா கொடுத்துறோம். 2 ஏசி வாங்குற கஸ்டமருக்கு ஒரு டவர் ஃபேனே ஃப்ரீயா கொடுக்குறோம். 3 ஏசி வேணும் அப்படின்னா இது ஆர்வ தனியா செக் பண்ணல 16,000 எம்ஆர்பி ரேட். அதுவே நான் ஃப்ரீயா தரேன். 3 ஏசி வாங்குறீங்க 43 இன்ச்சஸ் டிவி வாங்குற கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா சவுண்ட் பார் ஊஃபர் ஒன்று ஃப்ரீயா கொடுத்துருக்கோம். ஒரு 60 இன்ச்சஸ் டிவி எடுக்கிறாங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜே ஃப்ரீயா கொடுக்குறோம். நம்மள்ட்ட வாங்குற ப்ராடக்ட் எல்லாமே ஆன் டைம் டெலிவரி. 8500 ஒன்லி பிராண்டட் ஏர் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வோல்டாஸ்ல இருக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அயன் பாக்ஸ்ல இருந்து ஏசி வரைக்குமே நீங்க வந்து இங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். சேனல்ல பார்த்து வர கஸ்டமர்ஸ்க்கு ஸ்பெஷல் கிஃப்ட் கம்பல்சரி உண்டு. நான் உங்கள் முகமது இப்ராஹிம் VANDU URUTTI சேனல்லேருந்து பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ் தான் வந்திருக்கோம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம 2 வீடியோ மேட் பண்ணியிருப்போம். அதுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. இப்போ ஆக்சுவலாக வர வேண்டிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்மருக்கு அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிலி ஜிலின்னு தண்ணி குடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிலி ஜிலின்னு ஜாலியாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஏசி அண்ட் ஃப்ரிட்ஜில் தேடிட்டு இருப்பீங்க. அண்ட் ஹோம் அப்ளைன்சஸும் பட்ஜெட்டில் வாங்கலாம்னு சொல்லிட்டு தேடிட்டு இருப்பீங்க. அதுக்கேற்ற ஒன் ஸ்டாப் டெஸ்டினேஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெங்கடேஸ்வரா என்டர்பிரைஸ்னு சொல்லலாம். ஸோ நிறைய ஆஃபர் உள்ள காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ வீடியோ வந்து மறக்காம ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இவங்களோட எக்ஸாக்ட் லொகேஷன் கரெக்டாக சொல்லணும்னா மூலக்கடை மாதவரத்தில் தான் இந்த ஷாப் எக்ஸாக்டாக லொகேட்டாக இருக்குது. எக்ஸாக்டாக சொல்லணும்னா சண்முக தேட்டருக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. அண்ட் மூலக்கடை பிரிட்ஜுக்கு அப்படியே பக்கத்தில். எக்ஸாக்ட் லொகேஷன் அவங்களோட ஃபோன் நம்பர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காம போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வேறு லெவல் தரமான ஒரு யூஸ்ஃபுல் வீடியோவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இங்கே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அயன் பாக்ஸ்லேருந்து ஏசி வரைக்குமே நீங்கள் வந்து இங்கே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு ஸ்கிராப் ஐட்டம் இருக்கா மறக்காம இங்கே கொண்டு வந்துருங்க. எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு புது ப்ராடக்ட்டை வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ வீடியோ வந்து மறக்காம ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க கைஸ் நம்ம வந்து வீடியோக்குள்ள போகலாம். ஹாய்ண்ணா எப்படின்னா இருக்கீங்க? ஹாய் நல்லா இருக்கேன் ஜி. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஷாப்புக்கு வீடியோ பண்ண வந்திருக்கோம். எதுக்காண்டினா வந்து பாத்தீங்கன்னா சம்மர் சீசன் நெருங்கிய ஐஸ் வாட்டருக்கு வந்து ஃப்ரிட்ஜ் தேடுவாங்க மக்கள். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வீடு கூலிங்கா இருக்க ஏசி தேடுவாங்க. மற்றபடி சில ஹோம் அப்ளைன்சஸ் பார்த்துட்டு இருப்பாங்க பட்ஜெட் ரேட்ல. அதுக்கு நம்ம பட்ஜெட் ரேட்ல நம்ம கடையில கிடைக்கும். ஸோ தெரியாத சப்ஸ்கிரைபருக்கு உங்களோட நேம், கடை நேம் அண்ட் கடை எங்க லொகேட்டா இருக்கு, நம்ம ஹோம் அப்ளைன்சஸ்ல என்னென்ன மாதிரி அப்ளைன்சஸ்லாம் பண்ணிட்டு இருக்கோம் டீட்டெயிலா மக்கள் சொல்லுங்க. ஸோ பாத்தீங்கன்னா நம்ம ஷாப் சென்னை மூலக் ஆப்போசிட் டு ஷண்முகா தியேட்டர் மாதவரம் நியர்பை. கடை பேர் வெங்கடேஸ்வரா என்டர்பிரைஸ். ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இது நமது ஒரு 8 இயர்ஸா ரன் பண்ணிட்டு இருந்த ஷாப். ஓகே. ஸோ நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் இன் சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில மாடல்ஸ் எல்லாமே செலக்டிவ் மாடல்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி தான் வச்சிருக்கோம். ஓகே. ஸோ எல்லாமே சக்சஸ்ஃபுல் மாடலா வச்சிருக்கோம். ஓகேங்களா. ஸோ இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு இப்போ ஆல்ரெடி யூடியூப்ல நிறைய கஸ்டமர்ஸ் நம்மள பார்த்துருப்பீங்க. பார்க்காத கஸ்டமருக்கு நான் கிளியர் எக்ஸ்பிளைன் பண்ணேன். நீங்க ஏசி இஎம்ஐல எடுத்தா கொடுமே அந்த நிமிஷமே டெலிவரி நாங்க கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கோம். சூப்பர்ண்ணா. சரி ஒரு இஎம்ஐ கொடுத்தால நார்மலா கேஷ் கொடுத்த கஸ்டமருக்கு 3 நாள் கழிச்சு தான் ஏசி கொடுக்கறது அதெல்லாம் இருக்கு. நம்ம கஸ்டமர் வந்தாலே ஜெனுனிட்டியா இருக்கும். ஆமா பக்கா ஜெனுனா இருக்கும். அந்த நிமிஷமே டெலிவரி கொடுக்க நாங்க ரெடியா இருக்கோம். சூப்பர்ண்ணா. சோ அதே மார்னிங் டைம்ல புக் பண்ற கஸ்டமர்ஸ் 99% அன்னைக்கே முடிக்கிறதுக்கு நாங்க முடிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது காலையில ஏசி வாங்க வந்தாங்கன்னா நைட் அவங்க வீட்ல ஏசில ஏசி ஓடும். சூப்பர். ஓகேங்களா. அதான் நம்ம கடையில பிளஸ். நம்ம ஏசி இல்லாத பிராண்டே கிடையாது. ஓகே. எல்லா விதமான ஏசியுமே நம்மள்ட்ட இருக்கு. ஓகே. எல்லா பிராண்டுமே இருக்குங்களா. நம்மள்ட்ட ஏசி வந்து ஹை எண்ட் இருந்து லோ எண்ட் வரைக்கும் எல்லா செக்மெண்ட்டுமே இருக்கு. ஓகே. ஃபார் எக்ஸாம்பிள் லோ எண்ட்ல பாத்தீங்கன்னா 110 ஏசி 26,980 26,990 110 ஏசி கொடுக்குறோம். சோ 110 ஏசி எடுத்தீங்க அப்படின்னா 29,990 29,990 வித் ஸ்டாண்ட் ஸ்டெபிலைசரோட தரோம். அதான் பிளஸ். சூப்பர். அந்த பிரைஸ்க்கும் கொடுத்து 110 ஏசி அந்த பிரைஸ் கொடுத்து ஸ்டாண்ட் அண்ட் ஸ்டெபிலைசர் தனியா வாங்குனா 3,200 ரூபாய். அது ரெண்டுமே அது சேர்த்து என்ன சொல்ற ஸ்டெபிலைசர் சேர்த்து 28,000 23,000 கிட்ட வந்துரும். நார்மலா ஏசி ரேட்டை வந்து கம்பேர் பண்ணீங்கன்னா இத மார்க்கெட்டை கம்பேர் பண்ணும்போது ஒரு 5,000 கம்மி. ஓகேங்களா. ஒரு சில மாடல்ஸ்லாம் வந்து 3,000 அந்த 5,000 வரைக்குமே கம்மியா இருக்கும். ஓகே. பர்టిక్యులர் நிறைய மாடல்ஸ் வச்சிருக்கோம். இந்த ஹை எண்ட் பாத்தீங்கன்னா ஓஜி, மிட்சுபிஷி, டைக்கின், கேரியர், ப்ளூ ஸ்டார். அதன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செக்மெண்ட்ல பாத்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் சொல்லிட்டே போலாம். இந்த லைவ்ல ஏசி இப்ப ஓடிட்டு இருக்கு பாருங்க. ஓகே. சோ ஹையர் ஏசி ஓடிட்டு இருக்கு. அந்த கெல்வினேட்டர் இருக்கு, காட்ரேஜ் இருக்கு, ஓனிடா, மேஜர் பிராண்ட்ஸ் எல்லாமே நம்ம அவைலபிள் தான். இல்லாத பிராண்டே கிடையாது. ஓகே. மக்கள் வந்து புதுசா ஏதாவது பிராண்ட் கேட்டா கூட கொடுத்து விட்டுறலாம். கண்டிப்பா. அதே மாதிரி நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து லைஃப் டைம் வாரண்டி வேணும். 80 மாச வாரண்டியோட இப்ப வந்திருக்கு. என்ன சொல்றீங்க? 80 மாச வாரண்டி. ஒரு ஏசிக்கு 80 மாச வாரண்டி. அது இல்லாம இன்க்ளூடிங் கேஸோட சேர்த்து வேணும். அதாவது எனக்கு போட்டனா 5 வருஷம் அந்த டென்ஷன் இருக்க கூடாது. எதனால கம்பெனி பாத்துக்கணும். அந்த மாதிரி ஏசியும் பட்ஜெட் ஏசிலே இருக்கு. இந்த 5 இயர்ஸ் கமர்ஸ் வாரண்டி எக்ஸ்க்ளூசிவ் ஷாப்ல மட்டும் தான் உண்டு.
நம்ம வெங்கடேஸ்வர் ஸ்பெஷல் ஆஃபரோட கொடுத்துருக்கோம் அதை. ஸோ ஏசியை பொறுத்தவரைக்கும் மல்டி செக்மெண்ட் எல்லாமே சொல்லியிருந்தோம். அதுலயுமே என்ன எக்ஸ்க்ளூசிவ் நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் 5 years ஃபுல் காமர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்கோம். 5 பார்த்துருப்பீங்க, 6 பார்த்துருப்பீங்க, 7 கூட பார்த்துருப்பீங்க. ஓகே, நம்ம 20 in வேரியபிள் ஸ்பீடு, 20x1. ஸோ அதுக்கு ஈக்குவலாக உங்களுக்கு பிராண்டுமே நம்மளோட எக்ஸ்பிரேஷன் இருக்குதா. ரூமுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற ஆளுங்களுக்கு ஏற்ற மாதிரி டெம்பரேச்சர் ஆட்டோமேட்டிக் செட் ஆகிற மாதிரி இருக்கு. நீங்க இன்வெர்டர் இருக்கு, 2 star 3 star 5 star ஆல் தி ஏசி நம்மள்ட்ட அவைலபிள். என்ன ஸ்டார்ல கேக்குறாங்களோ எல்லாமே அவைலபிள் தான். அது கூட இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஒரு டன் ஏசி ஒன்னு வாங்கினாலுமே, ஒரே ஒரு ஏசி வாங்கினாலுமே ஓகேங்களா, ஒரு சீலிங் ஃபேன் ஒன்னு ஃப்ரீயா கொடுத்துறோம். ஓகேங்களா, ஒரு 2 ஏசி வாங்குற கஸ்டமருக்கு ஒரு டவர் ஃபேனே ஃப்ரீயா கொடுக்குறோம். ஓகேங்களா, இல்ல எனக்கு ஒரு 3 ஏசி வேணும் அப்படின்னா 14000 ஒருத்தர் ஒரு ஃபேபர் ஆர்ஓ வந்து கம்பெனி எல்லாம் நான் கொடுக்குறதெல்லாம் கம்பெனி வாரண்டி, டோர் ஸ்டெப் சர்வீஸ், ஓகே, ஃப்ரீ இன்ஸ்டாலேஷனோட. ஓகேங்களா, ஆர்ஓ ஒன்னு ஃப்ரீயா கொடுத்துரு. நம்ம லாஸ்ட் டைம் என்ன பண்ணிருந்தோம்னா ஒரு ஏசிக்கு வந்து ஸ்மார்ட் வாட்ச் கொடுத்திருந்தோம், 2 ஏசிக்கு மைக்கன் கொடுத்திருந்தோம், 3 ஏசிக்கு ஃப்ரிட்ஜே கொடுத்திருந்தோம். அதுவும் நான் ரெடி. லாஸ்ட் இயர் கொடுத்த ஆஃபரே கொடுங்க அப்படின்னா அதை கொடுக்கறதுக்கு நான் ரெடி தான். ஓகேங்களா, இப்போ ஆர்டர் டிஃபரெண்டா இருக்கிறதுக்காக தான் கொடுத்துருக்கோம். இது கூட இல்லாம இன்னொரு ஆஃபர் ரெடி பண்ணிருக்கோம். ஒரே ஒரு ஏசி வாங்கினாலுமே அமெரிக்கன் டூரிஸ்ட் டிராவல் ஃபைபர் சூட்கேஸ் ஒன்னு, அதோட ஒர்த்தே வந்து பாத்தீங்கன்னா 4000 ரூபாய் ஒர்த்து. அது நான் ஃப்ரீயா தரேன். இவ்வளவு ஆஃபர் பிரைஸ் கம்மியா கொடுக்குறீங்க. கண்டிப்பா அதுக்குள்ளயும் கொடுத்துட்டும் கொடுக்குறீங்க. எப்படின்னு அதை கண்டிப்பா என்னோட மார்ஜின் அதிகம் கிடையாது. குறைஞ்ச லாபத்துல இன்னும் ஒண்ணுங்கிறது 4 பிசினஸ் பண்ணணும். அதுதான் என் மைண்ட் செட். நீங்க மார்க்கெட்ல இந்த அளவுக்கு நம்ம ரீச் ஆயிருக்கோம் அப்படின்னா அது கஸ்டமரான உங்களோட சப்போர்ட் இல்லாம இல்ல. ஏன்னா சென்னையில நம்ம ஒரு 50 கடைக்கு சப்ளையும் கொடுக்குறோம். ஓகே, புரியுது. சப்ளை கொடுக்கறனால தான் கஸ்டமருக்கும் டீலருக்கும் உள்ள வித்தியாசத்துல 500 வச்சு கூட ஒரு டைம்ல நம்ம வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். சூப்பர். சரிங்களா, நம்ம பிரைஸ் யாராலும் கொடுக்க முடியாத பிரைஸ் தான். 0% டவுன் பேமெண்ட்ல ஏசியும் எடுக்கலாம். ₹1 பேமெண்ட் கட்டாம ஏசி எடுக்கலாம். ஓகே, சென்னைக்குள்ள இருக்கிற கஸ்டமர்ஸ். ஓகேங்களா, ₹6000 இருந்து ₹10,000 வரைக்கும் ஏசி உங்கள்ட்ட துரு பிடிச்சி கண்டிச்சு, எனி கண்டிஷன் துரு பிடிச்சி தொங்கினாலும் சரி, இன்டோர் அவுட்டோர் 3 மீட்டர் பைப் பத்தி கொடுத்துட்டான்னு வச்சுங்களேன், ₹6000 எடுத்துக்கிறேன். அது துருப்பிடிச்சு எந்த ரெஸ்டான ஒரு எனி கண்டிஷன் 2 டன் இருக்கு, எனக்கு ஹெவி டியூட்டி இருக்கு, அதுக்கு ஏற்ற மாதிரி ₹10,000 வரைக்கும் எக்ஸ்சேஞ்ச் எடுக்கிறோம். அந்த ஓடாத துருப்பிடிச்சு ஏசியோ அது வேல்யூபிள் பொருளா நாங்க பார்த்து எடுக்கிறோம். சூப்பர். சரிங்களா, இது கூட இல்லாம கன்வெர்ட்டபிள் நிறைய மாடல்ஸ் இருக்கு. ஓகே, அந்த 5 ஸ்டார் ரேட்டிங்ல இருக்கு. ஒரு கஸ்டமர் இன்னொரு கஸ்டமர் ரெஃபர் பண்றாங்க, அந்த கஸ்டமர் இன்னொரு ரெஃபர் பண்றாங்க, அப்படி பார்த்து வந்தது தான். சரிங்களா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஓஎம்ஆர் சைட்ல வந்து அரௌண்ட் ஒரு 15 ரெசார்ட்டுக்கு ஃபுல் கான்ட்ராக்ட் நான் கொடுத்துருக்கேன். சூப்பர். அதாவது பல்க் ஆர்டர் கேட்டாலுமே நம்மகிட்ட கொடுத்துருக்கோம். ஓகே, சரிங்களா, ஒரு 110 ஏசியே வந்து பாத்தீங்கன்னா 40 ஏசி ஒரே சைட்ல போட்டிருக்கோம் கேரியர்ல. ஓகே, ஏன்னா அவங்களுக்கு வந்து கேரியருக்கு பொறுத்தவரைக்கும் கடல் சைடுல இருக்கிறதுக்குமே காவா சைடு பக்கத்துல இருக்கிறதுக்குமே நான் கொடுக்குற மாடல்ஸ் வந்து செலக்டிவா இருக்கும். ஓகே, சோ அந்த மாடல் அங்க போட்டாதான் அவங்களுக்கு கரெக்டா இருக்கணும் சஜஷன் கொடுத்தா பண்ணுவோம். அவங்களுக்கு எவ்வளவு பிராண்ட் யூஸ் பண்ணிட்டாங்க, கஸ்டமர் 3 இயர்ஸா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா, 3 இயர்ஸ்க்குள்ள ஃபால்ட் வராது, 5 வருஷம் 8 வருஷம்லாம் வர போறது கிடையாது டெக்னிக்கலா சொல்ல போனா. சரிங்களா, அதனால சக்சஸ்ஃபுல் மாடல்ஸ் எல்லாம் செலக்டிவா தான் இருக்கும். நீங்க எந்த கான்ட்ராக்ட், அதாவது ஒரு ரிசார்ட்டா இருக்கட்டும், ஒரு ஃபார்ம் ஹவுஸ் புதுசாக இருக்கட்டும், சரியாரு அந்த வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், ஏசி, டிவி, ஒரு ஹோம் ப்ராடக்ட் எல்லாமே இருக்கும், ஹோல்சேல் ரேட்ல இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அதே ஹோட்டல்ஸ்க்கே வந்து பார்த்தீங்கன்னா 40 ஏசி, 40 வாட்டர் கிட்ட, 40 டிவி, 40 இருக்கு ரூமுக்கு ஒரே நம்ம கொடுத்தோம். சரிங்களா, ஸோ அது இல்லாமல் எக்ஸ்க்ளூசிவா எல்லா கம்பெனி சர்வீஸ் சப்போர்ட்டோட மெயினா அதுக்கான சர்வீஸ் சப்போர்ட் 100% பக்காவா அந்த ஆன் டைம்ல கிடைக்கிற ஒரே கம்பெனி, ஒரே ஷோரூம் நம்மளது பாத்தீங்கன்னா வெங்கடேஸ்வரன் பேச மட்டும் தான். ப்ராடக்ட் பட்டில் எக்ஸ்பிளேஷன் கொடுக்குறேன். ஏசியை பொறுத்தவரை டிராவல்ஸ் லாய்டு, இது டிராவல்ஸ் எல்லாம் 100% பியூர்லி காப்பர். இதுல மென்ஷனா இருக்கும் R32 பயோ கேஸ், 4-way கூலிங் சிஸ்டம். வெளியில 48 டிகிரி உங்களுக்கு சம்மர்ல இருக்கும்போது ஒரு கூலிங் ஸ்டார்ட் கொடுத்துருக்கோம் கிளைமேட். ஓகேங்களா, ஸோ உங்களுக்கு எவ்வளோ கிளைமேட், அதாவது 1 or 2 வந்தாலுமே டெம்பரேச்சர் நார்மல் டெம்பரேச்சர் கொண்டு வரதான் ஒரு ஏசி வேலையை. அதே மாதிரி அந்த வோல்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100% பியூர்லி மைக்ரோபேட்டிக் ஏர் ஃபில்ட்ரேஷன் கொடுத்துருக்காங்க, ஆன்டி கரெக்ஷன் கோட்டிங் கொடுத்துருக்காங்க, ஸோ ரஸ்டிங் ஆகாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கெல்வினேட்டர், இதெல்லாம் ஆதி காலத்து பிராண்டு, ஒரு 100 இயர்ஸ் பிராண்ட் பார்த்தா கெல்வினேட்டர் சொல்லலாம். அதுக்கடுத்து ஹிட்டாச்சி ஏசி. ஹிட்டாச்சியில் இது இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டா இருக்கும். ரூம் டெம்பரேச்சர் எந்த ரேஞ்சில் இருக்குங்கிறத ஜஸ்ட் லைட் இண்டிகேஷன் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ரூமுக்கு ஏற்ற மாதிரி இந்த டெம்பரேச்சர் எந்த கண்டிஷன்ல இருக்குங்கிறது ஆட்டோமேட்டிக் எடுத்துக்கும். அதே மாதிரி இன்னொரு பிளஸ் இருக்குது இல்ல, ஐஸ் கிளீன் மாடல். ஆட்டோமேட்டிக் ஐஸ் ஃபார்மேஷன் ஆகி ஆட்டோமேட்டிக் டிஃப்ராஸ்ட் ஆயிட்டு உள்ளுக்குள்ள டஸ்ட் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா ஏசி மெக்கானிக் வராமலே நம்ம ஏசி க்ளீன் பண்ணிக்கலாம். சூப்பர். அதோட வேலையை பார்த்துக்கும். சரிங்களா, அது இல்லாம பாத்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார் ஆல்ரெடி சொல்ற மாதிரி தான் 80 மந்த் 80 மாசம் வாரண்டி. ஓகேங்களா, இன்வெர்டர் மாடல். ஓகேங்களா, அது கூட ப்ளூஃபிங் காயில் வாஷ் ஆகாது, ரஸ்ட் ஆகாது, செடிமெண்ட் ஃபார்மேஷன் ஆகாது. ஓகே, ஏன்னா அதுதான் ஃபார்மேஷன் ஆனாலே ஏசி வந்து கண்டமாகும், ஃபர்ஸ்ட் டஸ்டே உட்காராது. சோ அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும். சூப்பர். இதெல்லாம் சொல்லி தெரியற பிராண்டே கிடையாது. ஓகேங்களா, அதே மாதிரி கேரியர் மைடியா, ஒரு மெக்கானிக் நீங்க யாரை கேட்டாலுமே ஃபர்ஸ்ட் ரெஃபர் பண்ற பிராண்ட் இந்த பிராண்ட் தான். ஓகே, அவங்க எல்லாரும் கிடைக்கும். ஆமா,
ஓகே ஓகேங்களா சோ எவ்வளவு மெக்கானிக் இதுல இருந்து ரெஃபர் பண்றாங்க உங்க தெரிஞ்ச மெக்கானிக் இருக்காங்க என் மெக்கானிக் தான் வீட்டுல ஏசி மாட்டணும் வெளியே நான் உள்ள அலோ பண்ண மாட்டேன் கஸ்டமர் இருக்காங்க ஓகே சோ அவங்க மாதிரி இருந்தாங்களா டைரக்டா அந்த ஏசி எடுத்துட்டு போங்க மாடர்ன் சீர்மே அனுப்புங்க இன்ஸ்டலேஷன் அவரே முடிக்கிட்டோம் சூப்பர் வாரண்டி நான் கொடுத்துறேன் உங்க மெக்கானிக் வச்சு நீங்களும் இன்ஸ்டலேஷன் பண்ணலாம் பிரச்சனை கிடையாது மற்ற கம்பெனி இது அலோட் கிடையாது நான் கம்பெனில இருந்து டைரக்டா அப்ரூவ் வாங்கிக்கிறேன் சோ பாத்தீங்கன்னா இப்ப லைவ்ல ஒரு ஏசி ஓடிட்டு இருக்கு ஓகே ஓகேங்களா ஹையர் ஏசி நம்ம ஷோரூம்ல போட்டிருக்கோம் ஹையர் ஏசி லைவ்ல ஓடிட்டு இருக்கு 6 இயர்ஸ் கம்ப்ரஸர் 6 வருஷம் கம்ப்ரஸர் வாரண்டி நான் இன்வெர்டர் ஏசிக்கு அதிகபட்ச நான் இன்வெர்டர் ஏசிக்கு 6 வருஷம் கம்ப்ரஸர் வாரண்டி கொடுத்த ஒரே கம்பெனி தான் அதே மாதிரி 5 வருஷம் காம்பரன்ஸ் வாரண்டி ஓகே 5 வருஷம் கம்ப்ளீட் ஏஎம்சி ஃப்ரீ கேஸோட சேர்த்து ஓகே சரிங்களா ரெண்டு கம்பெனி ஒரு கம்பெனில ஒரு ஆஃபர் இருக்கு एक्चुअली சரியா அது ஒண்ணு இன்னொன்னு இதுல பெரிய பிளஸ் ஒன்னு இருக்கு என்னதுன்னா போட்ட 10 செகண்ட்ல ஏசி ஆன் ஆகும் நீங்க ஏசி ஆன் பண்ணி 10 செகண்ட்க்குள்ள அதாவது இன்ஸ்டன்ட்டா எனக்கு கூலிங் வேணும் இன்ஸ்டன்ட் வேணும் உடனே வேணும் எனக்கு அப்படினா தாராளமா பிரெஃபர் பண்ணலாம் ஒர்த்தா இருக்கும் ஆமா அதே மாதிரி கவ் மாடல் ஓகே ஃபேமஸான மாடல் இந்த மாடல் ஓகேங்களா சோ இதுக்கு கம்ப்ரஸருக்கு 5 இயர்ஸ் வாரண்டி காம்பரன்ஸ் வாரண்டி ஃபுல் வாரண்டி வந்துரும் ஓகே இதுல லேட்டஸ்ட் ஃபுல் இன்டோர் அதாவது ஒரு சிலதுல டம்மி யூனிட் தான் போட்டுருப்பாங்க வெறும் டம்மி மட்டும் தான் இருக்கு உள்ள ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கு நம்ம எல்லாமே ஒரிஜினல் யூனிட்டே போட்டுருக்கோம் ஓகே ஓகே இது எல்லாமே ஒரிஜினல் இது எல்லாமே உங்க வீட்டுக்கு எந்த மாதிரி ஏசி வருமோ அத லைவ்ல காட்றேன் நான் ஓகே காட்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்குல கொஞ்சம் ரொம்ப அட்வான்ஸ்ட் மாடல் இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு ஃபெமிலியர் பிராண்ட் இது 100% காப்பர் and then இன்வெர்ட்டர் மாடல் 10 இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்டி ஓகே பிசிபி அடிஷனல் ஒரு சில ஆன்லைன்ல உள்ளத கூட எங்கள்ட்ட வாரண்டி அடிஷனலா கிடைக்கும் ஓகே ஆன்லைன் ரேட் கம்மியா இருக்கிறது மட்டுமே விஷயம் கிடையாது அவங்க எப்ப இத ஸ்டாக் கொடுக்குறாங்க கூட உங்களுக்கு தெரியாது ஆனா இங்க எல்லாமே கம்பெனி அபிஷியல் வாரண்டி வருவாங்க ஓகே டைக்கினா டைக்கின் எல்ஜினா எல்ஜி ஓஜினா ஓஜி என்னென்ன கம்பெனி நம்ம கால் புக் பண்ணோமோ அந்த நிமிஷமா கால் புக் பண்ணுவோம் நம்ம கொடுக்குற கம்பெனிஸ் அந்த அந்த ஸ்பாட்ல சர்வீஸ் சப்போர்ட் சோ உங்களுக்கு பாத்தீங்கன்னா பவர்ஃபுல் பிராண்ட்னு பாத்தீங்கன்னா ஒனிடா சொல்லலாம் ஒனிடா தான் அதே வந்து பாத்தீங்கன்னா ப்ளூஃபிங் காயில் கோட்டிங் கொடுத்திருக்காங்க பாருங்க ஓகே ஓகேங்களா சோ இது எல்லாமே ஒரிஜினல் இன்டோர் பாக்குறதுல அட்ராக்டிவா இருக்கும் 4 வே ஸ்விங் மாடல்ல கொடுத்திருக்காங்க ஓகே அந்த பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 இயர்ஸ் கம்ப்ரஸர் 5 இயர்ஸ் பிசிபி குழந்தைங்களுக்கு சவுண்ட் இருக்காது ஆமா ஓகேங்களா அது கூட இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நீம் ஃபில்ட்ரேஷன் மொத கொடுத்த ஒரே பிராண்ட் தான் பிராண்டோட எக்ஸ்பிளேஷன் கொடுக்கறதோட அதுல பிளஸ் ஆர் மைனஸ் சொல்லி கொடுக்கறது தான் மெயின் விஷயம் ஓகே ஓகேங்களா அதை நம்ம கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் ஏசி எப்படி யூஸ் பண்ணணும் எப்படி யூஸ் பண்ண கூடாது யூஸ் பண்ண எத்தனை வருஷம் லைஃப் வருங்கிறது கிளியர் கட்டான மெசேஜா கொடுத்துருவோம் அதாவது சேல்ஸ் பண்ணா மட்டும் போதாது மக்களுக்கு நல்ல ப்ராடக்ட்ட கொடுத்து அதை எப்படி யூஸ் பண்ணுன்ற வரைக்கும் அதாவது மெயின் சர்வீஸ் பேக்கப் ஒழுங்கா இருந்தா மட்டும் தான் கம்பெனி அந்த ப்ராடக்ட் நம்ம கண்ட்ரோல் அப்படியே கொண்டு கொடுக்குறாங்க எல்லா ஆப்ஷனுமே அதை நமக்கு கரெக்டா யூஸ் பண்ணணும் கரெக்ட் சரியா அது ஒண்ணு ஐஏபி கோல்ட் ஃபிங் காயில் கொடுத்திருக்காங்க பாருங்க ஓகே ஃபாஸ்ட் கூலர் ஐஏபி ஓகே அந்த எக்கோ இன்வெர்ட்டரோட கொடுத்திருக்காங்க ஓ நம்ம போன்ல வைஃபை மாடல் ஸ்மார்ட் ஏசி இது ஓகே இல்ல இதெல்லாம் ஒர்க் பண்ண கம்பெனி நானு சோ ஐஏபி பொறுத்தளவுக்கு பிராண்டட் ஹைஃபை பிராண்ட் இப்போ வரைக்குமே நம்பர் 1ல இருக்கிற பிராண்ட் ஐஏபி ப்ராடக்ட் எது எடுத்தாலுமே சக்சஸ் தான் பொறுத்தா தான் இருக்கு ஆமா நான் இதுல 8 வருஷம் ஒர்க் பண்ணிட்டு இருந்த கம்பெனி அதனால உங்களுக்கு தெரியாது ஆமா பிராண்ட் பத்தி எக்ஸ்பிரஷன் நல்லாவே தெரியும் எல்லா பிராண்ட் பத்தியுமே தெரியும் ஜி ஓகே ஓகேங்களா இதுலயே ஃபுல்லா ஓடிட்டோம் நம்ம அதனால எது சக்சஸ்ஃபுல் மாடல் மட்டும் தான் நம்ம மைண்ட்ல இருக்கணும் ஃபெயிலியர் மாடல் கொடுத்துட்டு அடுத்த தடவை எனக்கு ஏசி வாங்கணும் வரல கஸ்டமர் இல்ல ஒரு தடவை நம்ம வந்து ஒரு ஃபெயிலியர் மாடல் கொடுத்துட்டோம்னா ரிட்டர்ன் கஸ்டமர் நிச்சயமா வர மாட்டாங்க கண்டிப்பா வர மாட்டாங்க ஆன் டைம் இன்ஸ்டலேஷன் கொடுப்போம் கம்பெனி ப்ராப்பர் இன்ஸ்டலேஷன் தான் வரும் ஃப்ரீ இன்ஸ்டலேஷன் சொல்லி யாரும் ஏமாற வேண்டாம் எந்த கம்பெனி ஃப்ரீ பொருள் இப்போ வரைக்கும் கொடுக்கல கொடுத்த ஒரே கம்பெனி ஓஜி கொடுத்திருக்காங்க ஃப்ரீ இன்ஸ்டலேஷன் ஓகே யாராவது ஃப்ரீ இன்ஸ்டலேஷன் சொல்றாங்கன்னா பிரச்சனை அங்க தான் ஆரம்பிக்கும் கம்பெனி அபிஷியல் வாரண்டி இன்ஸ்டலேஷன் கொடுத்தாங்கன்னா இப்போ ஒரு சில பிராண்ட் வந்து பாதியா ஆகியிருக்காங்க ஓகே ஃபார் எக்ஸாம்பிள் லாய்ட் எடுத்தீங்கன்னா 700 ரூபாய் இன்ஸ்டலேஷன் சார்ஜ் சரிங்களா ஒரு ப்ளூ ஸ்டார் எடுத்தா 800 ரூபாய் இன்ஸ்டலேஷன் சார்ஜ் 1600 ரூபாய் 50% இன்க்ரீஸ் கம்மி பண்ணிருக்காங்க ஓகே சரிங்களா சோ அதெல்லாம் தான் இருக்கு நம்ம கம்பெனி என்ன கொடுக்குறோம் அதுதான் நம்ம கொடுக்க போறது தேர்ட் பார்ட்டி இன்ஸ்டலேஷன் கிடையவே கிடையாது யாரா ஃப்ரீ இன்ஸ்டலேஷன் சொல்றாங்க 500 ரூபாய்க்கு இன்ஸ்டலேஷன் பண்றதுக்கு வெளியில ஆள் இருக்கு பல பேருக்கு தெரியாது ஃப்ரீ இன்ஸ்டலேஷன் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வச்சு முடிச்சிட்டு போயிடும் வாரண்டி கேரண்டி எதுவும் கம்பெனி எதுக்குமே கம்பெனி கேர் பண்ண முடியாது ஓகே நமது அப்படி கிடையாது பக்கா கம்பெனி அபிஷியல் வாரண்டி கொடுக்குறேன் சர்வீஸ் சப்போர்ட்டடா இருக்கணும் நீங்க அடுத்த தடவை தேடி வரணும் இந்த ப்ராடக்ட் வாங்குறதுக்குல வேற ஏதாவது பொருள் வாங்குறதுக்கு சூப்பர் சரிங்களா ஒன் ஸ்பாட் நம்ம லைஃப் டைம் ஏசி பிரச்சனை இருக்கக்கூடாது ஓகே அந்த மாதிரி கொடுக்கணும் என்ன பிளானும் சக்சஸ்ஃபுல் மாடலா இருக்கணும் 38,490 சரிங்களா சேம் அதே காஸ்ட்கே கொடுத்து இது கூட ஸ்டாண்ட் அண்ட் ஸ்டெபிலைசர் கொடுக்குறோம் ஓகே இல்லனா நம்ம கிஃப்ட் சொன்ன மாதிரி கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்கோம் சரிங்களா அதே மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம் சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து எல்ஜில ஓகே அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு வோல்டாஸ் 3 ஸ்டார் இன்வெர்ட்டர் ஓகே 32,260 இதே காஸ்டிங் கொடுத்து ஸ்டாண்டர்ட் ஸ்டெபிலைசர் 3300 ரூபாய் வர்த் உள்ள ப்ராடக்ட் வந்து சூப்பர் ஆன்லைன் பிரைஸ் கொடுத்து ஃப்ரீ கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்கோம் சரிங்களா இதுல வந்து எக்ஸ்க்ளூசிவ் மாடல்ஸ் நிறைய இருக்கனால ஆன்லைன்ல கிடைக்காத விஷயமே இதுல கிடைக்கும் ஓகே அடிஷனல் 5 இயர்ஸ் ஃபுல் காம்பரன்ஸ் வாரண்டி கிடைக்கும் சோ ப்ளஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கு இது கூட இல்லாம இது மட்டும் தான் எல்லாம் கிடையாது நம்ம ஏர் கூலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஓகே எல்லாமே இருக்கு ஏர் கூலர்ஸ் எல்லாம் வந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச்
3500 only branded air cooler step service. Okay. In case the service ஆனாலும் கம்பெனி உங்களுக்கு வீடு தேடி வந்து பார்ப்பாங்க. 3500 ல இருந்து அந்த வாரண்டி டோர் ஸ்டெப் சர்வீஸ். ஓகேங்களா அன்னோன் பிராண்ட் எதுவுமே கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வோல்டாஸ்ல இருக்கு. இல்ல நீங்க ஆன்லைன்ல செக் பண்ணலாம். ஆன்லைன்ல கொடுத்து அதுக்கு கிஃப்ட்டும் கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா ஹேவல்ஸ் நம்ம ப்ராடக்ட் எது வாங்கினாலும் அஷ்யூர் கிஃப்ட். ஓகே. சரிங்களா சோ ஹேவல்ஸ் இது விண்டோஸ் மாடல் இது. ஓகே. இது விண்டோ ஏசி டைப்ல இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா அதே மாதிரி இந்த டெசர்ட் மாடல்லாம் சோ நமக்கு வின்டர் சீசன் சம்மர் சீசன் ரெண்டு டைம்லயுமே யூஸ் பண்ணலாம். 2 in 1 யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா இது வித் ட்ராலியோட இருக்கிற மாடல். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா இது நீங்க ஆன்லைன்ல செக் பண்ண வச்சீங்களா லைவ் தான் இதுல எந்த ஒரு மாடல் எவ்வளவு போட்டுருக்கு 10990 இதே காஸ்ட்க்கே நம்ம கொடுத்து 3500 ரூபாய் ஒருத்தல மிக்ஸி ஒன்னு ஃப்ரீயா கொடுக்குறேன். ஓ பாஷோட மிக்ஸியே கொடுத்துறோம். சூப்பர்ண்ணா. ஒரு ஏர் கூலர் வாங்குனா ஒரு பாஷ் மிக்ஸி ஃப்ரீ. கண்டிப்பா இது மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. வாங்குற எல்லா ப்ராடக்ட்டும் இருக்கு. அதே மாதிரி ட்ராலி மாடல் இது ஒரு மூவபிள். இந்த மாதிரி ஈஸியா மூவ் பண்ணலாம். பெட்ரூம்ல இருந்து ஹாலுக்கு எடுத்துட்டு போய்க்கலாம். கண்டிப்பா இதுக்கு வந்து ஃப்ரிட்ஜஸ் நிறைய இருக்கு வெரைட்டிஸ் நமது. ஃபுல் டஃப்லாங் கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா பிபிஎல் ஹையர்ல கலர் வைஸ் பஸ் நிறைய இருக்கும். ஹெவி டியூட்டில இருக்கும். அத 2 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி கம்ப்ரசர் 10 இயர்ஸ் வாரண்டி. இது ஃபுல் அன்பிரேக்கபிள் கிளாஸஸ். சோ உங்களுக்கு உடையாது. என்ன சின்ன பசங்களா வீட்ல இருந்தா கண்டிப்பா ஒண்ணுமே ஆகாது. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா லாய்ட் இருக்கு, இந்த வோல்டாஸ் இருக்கு. சோ இதுல ஹையர்ல ஹேண்டில் டைப், இந்த எல்ஜி மல்டி செக்மென்ட் நம்மளோட எல்லாமே அவைலபிள் தான். அதுல பாத்தீங்கன்னா எல்ஜில டபுள் டோர், அந்த கெல்வினேட்டர் டபுள் டோர். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்ஜில வந்து கன்வெர்ட்டபிள் இன்வெர்ட்டர் மாடல். இது எல்லாமே வித் ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். லாய்ட் இருக்கு. ஃபுல் சாம்சங் டபுள் டோர் ஃப்ரிட்ஜ்ல ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா 22000 ல இருந்து இருக்கு. 22000 ல இருந்து. ஓகே. இதுல அந்த பர்பிள் கலர் ஃப்ரிட்ஜஸ். ஓகே. பாட்டம் மவுண்ட். இது கூட இல்லாம ஃப்ரீசர்ல வந்து பாத்தீங்கன்னா டீப் ஃப்ரீசர். நம்ம டீப் ஃப்ரீசர் இருக்கு. ஒரு ஷாப்புக்கு தேவையான ஃப்ரீசர் பாக்ஸ், அந்த விசிகூலர் உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டா விசிகூலர் மாதிரி வேணாலும் ஐஸ்கிரீம் பாலர் இப்போ வரப்போற சீசன்ல எங்க கிடைக்கும் தெரியாம இருக்கும். நம்ம 5 பிராண்ட் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா வோல்டாஸ் இருக்கு, ஹையர், சோ மேஜர் பிராண்ட், ப்ளூ ஸ்டார், மேஜர் பிராண்ட் எல்லாமே நம்மளோட தான் ஃப்ரீசர் டைப்ல. ஓகேங்களா இதுல வந்து ஃபுல் காம்பனன்ட்ஸ் வாரண்டி உள்ளதும் இருக்கு. யூசுவலா 1 இயர் கம்ப்ளீட் வாரண்டி கொடுப்பாங்க. நமக்கு 4 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி இருக்கும். இது ஆன்லைன்ல செக் பண்ணா கூடமே இது வராது. சோ அந்த ஃபுல் வாரண்டியோட இருக்கும். சோ அது கூட இல்லாம ஆல் அப்ளையன்சஸ்ல பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின்ஸ் இருக்கும். இந்த ஃப்ரண்ட்ல ஒரு வாஷிங் மிஷின் இருக்கு. அதன பாத்தீங்கன்னா சாம்சங் 20 இயர்ஸ் வாரண்டியோட வாஷிங் மிஷின். 20 இயர்ஸ் வாரண்டி. லாய்ட் இருக்கு. அந்த வேர்ல்பூல் ஃபுல் டஃப்லாங் கிளாஸ் 7 kg வாஷிங் மிஷின். சோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒயிட்ல வந்து பாத்தீங்கன்னா பாஷ்லியே ஐஎஃப்பி இந்த லாய்ட். சோ மல்டி செக்மென்ட் மல்டி பிராண்ட் நம்மட்ட எல்லாமே டாப் லோட் அவைலபிள் தான். மிக்ஸி, கிரைண்டர், அயர்ன் பாக்ஸ், ஸ்மால் அப்ளையன்ஸ் எல்லாமே நம்மட்ட அவைலபிள் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா மெகா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் கூட நம்ம போட்டுருக்கோம் பாத்தீங்களா. சோ ஏசில வந்து பாத்தீங்கன்னா பழசுக்கு புதுசு எக்ஸ்சேஞ்ச் 6000 இருந்து 10000 ரூபாய் வரைக்கும் எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துட்டு இருக்கோம். சோ பாத்தீங்கன்னா நோ டவுன் பேமெண்ட், நோ இன்ட்ரெஸ்ட், அந்த ஃப்ரீ கிஃப்ட்ஸ் வாங்குற அஷ்யூர்ஸ் ப்ராடக்ட் எல்லாமே இங்க ஸ்டாக்ல இருந்து பாத்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார், அந்த வோல்டாஸ், மல்டி செக்மென்ட் எல்லாமே பிராண்ட் இருக்கு. எல்லாமே அவ்வளவுதான். இது கூட இல்லாம வாஷிங் மிஷின் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் கொடுத்துருக்கோம். அந்த ஃப்ரிட்ஜ் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கு. கிரைண்டர், அந்த மிக்ஸி, அயர்ன் பாக்ஸ் எல்லாத்தையுமே எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கு. இல்ல ஒரு அயர்ன் பாக்ஸ் எடுத்தால 100 ரூபாய் எக்ஸ்சேஞ்ச் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு மிக்ஸி எடுத்தால 500 எக்ஸ்சேஞ்ச்ல வந்துட்டு இருக்கோம். கிரைண்டர் எடுத்தாலும் 600 ரூபாய் வரைக்கும் எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு ஃப்ரிட்ஜ் எடுத்தால 2000 ரூபாய் எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துருக்கோம். ஒரு வாஷிங் மிஷின் எடுத்தா 3000 ரூபாய்க்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்துட்டு இருக்கோம். ஓடாத துரு பிடிச்ச வாஷிங் மிஷின் 3000 ரூபாய்க்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறோம். வந்து பாத்தீங்கன்னா மல்டி செக்மெண்ட் இருக்கு. ஃபேன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உஷா, வீகர், கிராம்ப்டன், ஓரியன், ஆட்டோமேட்டிக் வந்து பாத்தீங்கன்னா பிஎல்டிசி ஃபேன் வித் ரிமோட் கண்ட்ரோல், எல்இடி லைட்டோட இருக்கும். ஓகேங்களா இது இல்லாம புது மாடல்ஸ் என்னென்ன இருக்கு எல்லாமே நம்ம அவைலபிள் தான். ஸோ இந்த ஸ்டீமர் அயர்ன் பாக்ஸா இருக்கட்டும், அது பஜாஜ், அந்த கிராம்ப்டன். ஒரு அயர்ன் பாக்ஸ் எடுத்தால 2 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. இன்கேஸ் ஒரு அயர்ன் பாக்ஸ் பண்றோம் பீஸ் டு பீஸ் நம்மளே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ற அளவுக்கு நம்ம கம்பெனி அவைலபிள் தான். ஃபேன்ஸ்ல வந்து வெரைட்டி ஆஃப் ஃபேன்ஸ் நிறைய இருக்கும். அதன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இண்டக்ஷன் இன்ஃப்ராரெட் அடுப்பு, அது பாத்தீங்கன்னா வித்தர் கிரில் வந்து பாத்தீங்கன்னா கூட சமைக்கலாம். சோ அந்த அளவு உங்களுக்கு ஃப்ரையிங் ஆகுது. சூப்பர்ண்ணா. ஓகேங்களா பாபிக்யூ பண்ணலாம், அது தந்தூரி, கிரில் எல்லாமே பண்ணலாம். அது வெஜ் ஐட்டம்ஸ் எல்லாமே சூப்பர். இது இல்லாம ஸ்டவ்ஸ்ல பாத்தீங்கன்னா எவ்வளவு ஸ்டாக்ஸ் இருக்கு பிராண்ட் எல்லாமே நம்மள்ட்ட. அது கூட இல்லாம புல்லட் லாக் பீரோ ரொம்ப ஃபெமிலியரான மாடல்ஸ். ஓகே அந்த கலர் வேரியன்ட் நம்ம என்ன கலர்ஸ் வேணாலும் கலர் செலக்டா கொடுத்துடலாம். பட்ஜெட்லயும் கொடுக்கலாம். இது மார்க்கெட்ல செக் பண்ணாலும் உங்களுக்கு 17,000 to 18,000 வரும். நம்ம ஆஃபர்ல 14,990 கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்குள்ள ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு, அந்த காட் இருக்கு. 990க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே மிக்ஸில ஸ்டார்டிங் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா மிக்ஸி 1990 கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே உங்களுக்கு மல்டி செக்மெண்ட் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா சாம்சங், எல்ஜி, அந்த நட்சன், ஃபைபர், லாய்ட், ஹேவல்ஸ் பிராண்ட், சோனி, சோ ஏசர், QLED நம்ம டிவி நம்மள்ட்ட அவைலபிள் தான். ஓகேங்களா சோ அது மார்க்கெட்ல இங்க செக் பண்ணாலும் அந்த இன்ஸ்டலேஷன் சார்ஜ் 1500 சார்ஜ் பண்ணுவாங்க. அதுமே வித் ஃப்ரீயா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது கூட இல்லாம சோனி, சாம்சங், எல்ஜி 43 inches டிவி வாங்குற கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா சவுண்ட் பார் ஊஃபர் ஒன்று ஃப்ரீயா கொடுத்துருக்கோம். சேம் ஆன்லைன் இருக்கே கொடுத்து. சோ அது கூட இல்லாம ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 55 inches டிவி எடுக்கிறாங்க அப்படின்னா 55 inches டிவி எடுக்கிற கஸ்டமர் ஒன்று ஃப்ரீயா கொடுத்துட்டு. ஒரு 65 inches டிவி எடுக்கிறாங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜே ஃப்ரீயா கொடுக்குறோம். ஸோ அது மாதிரி நிறைய எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் நிறைய இருக்கு.
ஒன்று பிராண்டை நாங்கள் நேரில் வரமா நிறைய பிராண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இஎம்ஐ ஃபெசிலிட்டி இருக்குது. சென்னைக்குள்ள இருக்க கஸ்டமர் 0% டவுன் பேமெண்ட்ல இஎம்ஐ நம்ம ப்ராடக்ட் எடுத்துக்கலாம். ஓகே, எந்த ப்ராடக்ட்னாலுமே எந்த ப்ராடக்ட் வாங்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் மிக்ஸி கிரைண்டர் அதுவுமே உங்களுக்கு இஎம்ஐ வேணும் அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கலாம். 8,000 10,000 வரைக்கும் நான் இஎம்ஐ போட்டு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சூப்பர். சரிங்களா, இது 0% டவுன் பேமெண்ட் சென்னைக்குள்ள இருக்க கஸ்டமர்ஸ் கொண்டு. சம்மருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சீலிங் ஃபேன் வாங்கணும், ஒரு ஏசி, அயன் பாக்ஸ் எல்லாம் 8 டேஸ் நம்மகிட்ட அவைலபிள் தான். இது கூட இல்லாம வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெர்டருமே அவைலபிள் தான் நம்மகிட்ட. ஸோ விகார்ட் இன்வெர்டர் இருக்கு. இன்வெர்டர்ல வந்து பாத்தீங்கன்னா 54 months வாரண்டி, 54 மாசம் வாரண்டி விகார்ட் இருக்கு. அந்த மைக்ரோடெக் இருக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு 4 ஃபேன் 4 லைட் ஒரு டிவி எல்இடி டிவி எல்லாம் ஓடணும். 7 to 8 hours பேக்கப் அப்படின்னா 16,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். 16,500 ரூபாய்க்கு இன்வெர்டர் கொடுத்துருக்கோம். இதுல கம்மி பட்ஜெட் வேணாலும் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். வாங்குற எல்லா பொருளுக்குமே அஷூர் கிஃப்ட் உண்டு. வாங்குற ஒவ்வொரு பொருளுக்குமே கிஃப்ட் இருக்கு. அந்த ஸ்பாட் டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். அதான் நம்ம கடையோட பிளஸ். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா இந்த சேனலை பார்த்து வர கஸ்டமர்ஸ்க்கு கிஃப்ட் கம்பல்சரி உண்டு. ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே அஷூர் கிஃப்ட் கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காம ஷோரூம் விசிட் பண்ணுங்க. நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. அதுவுமே இப்ப சம்மர் ஸ்டார்டட் ஆயிடுச்சு. லாஸ்ட் இயர் 2023 என்ன ஸ்கீம் ரேட் கொடுத்தோமோ அதே ரேட் தான் இப்போ வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். மறந்துடாம ஷாப்பை விசிட் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணுங்க. அந்த இஎம்ஐ ஃபெசிலிட்டிக்கு மறந்துடாதீங்க. நம்ம வெங்கடேஸ்வரா என்டர்பிரைஸ், சென்னை, மூலக்கடை. தேங்க்யூ. ஸோ இஸ் வீடியோ வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து ரியலாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கினா, ஒரு டிவி வாங்கினா ஒரு ஃப்ரிட்ஜு ஃப்ரீன்னு சொல்கிறாங்க. ஒரு ஏர் கூலர் வாங்கினா ஒரு மிக்சி ஃப்ரீன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதை எடுத்தாலும் எதை தொட்டாலுமே இங்கே வந்துட்டு நிறைய ஃப்ரீ கிஃப்ட்ஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் நீங்கள் மாதவர் சைடு இருந்தீங்கன்னா இங்கே விசிட் பண்ணி பாருங்கள். இல்லை கைஸ், நீங்கள் சென்னையில் இருந்தாலே மஸ்ட் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். செம்ம ஒர்த்தாக கொடுத்துட்டு இருக்காங்க, ப்ளஸ் ஆஃபரும் கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த சம்மர் சீசன்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஏசியில் ரொம்ப வந்துட்டு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மறக்காமல் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இவங்களோட எக்ஸாக்ட் லொக்கேஷன், ஃபோன் நம்பர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் டிவியில் வந்துட்டு செம ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்காங்க. 32 inch OLED டிவியில் கூட இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் வாய்ஸோட ஒரு கம்ப்ளீட் ஒரு ஹோம் அப்ளைன்சஸ் ஷாப் தான் சொல்லலாம். இது A to Z எல்லாமே இங்கே கிடைக்குன்னு சொல்லலாம். ஸோ மறக்காம நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் வந்து கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வரப்போகிற டிஎஸ் சப்ஸ்கிரைபருக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு வேறு லெவலான வீடியோவில், ஒரு பிரம்மாண்டமான வீடியோவில் பார்க்கலாம். பாய் கைஸ்.